இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்பாட் பார்க்க போகிறோம். எங்கே போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. சத்தியமங்கலத்துலேருந்து 2.5 மணி நேரம் ட்ராவல். ஃபஸ்ட்டு பன்னாரியை ரீச் பண்ணிக்கணும். பன்னாரியிலேருந்து நமக்கு வந்து 27 ஹேர்பின் பென்ஸு திம்பம் மலையை ரீச் பண்ணிக்கிறோம். இந்த ஹேர்பின் பென்ஸ் எல்லாம் ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சு. பரவாயில்லைங்க, இப்போ வந்து ரோடு கொஞ்சம் அகலப்படுத்தியிருக்காங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் ஒரு கரும்பு லாரி கீழே விழுந்தாவே போதும், 5-6 மணி நேரத்துக்கு மேலேயும் போக முடியாது, கீழே வர முடியாது, அதே இடத்துலையே இருக்கணும். நமக்கு முன்னாடியே தம்பிங்க ரீச் ஆகிட்டாங்க. நம்ம ஒரு டீ சாப்பிட்டுட்டு அப்புறம் திரும்பவும் கிளம்பிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா சத்தியமங்கலம் டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் அந்த ஏரியாவில் தான் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுவோம். 2 சைடும் உங்களுக்கு பார்க்குறக்கு நேச்சர் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மேபி அக்கேஷ்னலி நீங்கள் யானை அந்த மாதிரி கூட பார்க்குறக்கு சான்சஸ் இருக்குது. நம்ம வந்து கொல்லேகால் போகிற வழியில் பிரிஞ்சு போகணும். இந்த வழியில் போகும்போது நிறையா யூக்கலிப்டஸ் ட்ரீ இருக்கும். லொக்கேஷன் சூப்பராக இருக்குங்க. நம்ம தமிழ்நாடு கர்நாடகா பார்டரில் இருக்கோம். அந்த சர்ப்ரைஸான ஸ்பாட் எதுன்னு பார்த்தீங்கன்னா டிபெட்டியன் மொனஸ்ட்ரி. இங்கே டிபெட்டியன் செட்டில்மெண்ட்டை நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். வாங்க அடுத்த பாட்டில்